ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு. அப் டு ஃப்ரைடே நைட்லேருந்து இப்போ வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு. விடாமல் நான் ஸ்டாப்பாக பெஞ்சிட்ருக்கு. பார்த்தீங்களா, அங்கே ரோட்டோரெல்லாம் நிறைய தண்ணி கெட்டிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு மழை இன்னும் நிற்காமல் பெஞ்சிட்ருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் கெட்டிட்டு இங்கே இன்னும் தண்ணி கெட்ட போகுது. இது பார்க்க எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசில் போகும்போது நான் அப்போது எல்கேஜி படிச்சுட்ருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மழைனால என்னால் போகவே முடியல. எங்கள் அம்மா என்னை தூக்கிட்டு, என் தங்கச்சி ரொம்ப குட்டி பாப்பா இருந்தா, அவளை என்னை தூக்கிட்டு எங்கள் 2 பேரையும் 2 கையால் தூக்கிட்டு எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் ஒரு அக்கா ஹெல்ப் பண்ணாங்க. அது பார்க்க இந்த ஞாபகமாக தான் இருக்கும். ஃபுல்லாக தனியாக இருக்குது பாருங்கள். காரெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.